So today we are going to see the topic, okay, simplification of POS expression. So video previous video la enna paathona simplification of SOP expression in KMAP. Okay, so in the video la enna paaka porom appadina simplification of POS expression. Okay, let's see the problem. Okay, so problem 1, simplify the POS expression using K method. Okay, so K method la nama POS expression na simplify panna porom. Okay, so F is equal to pi m, okay, capital m pi value kuduthirukku. So capital m pi value kuduthirunchu appadinaale nam enna eduthukonu pos da eduthukonu, because capital m represents okay max term, and then values kuduthirukku, values edhu vara kuduthirukku, that is values exists from 0 to 14. Appo 0 to 14 a irukku appadina nam endha variable endha k map variable k map eduthukonu, that is 4 variable k map eduthukonu. Okay, so 4 variable k map eduthukonga. ओके सो मैक्स टर्म कुडुत्तिरुक्कु, सो पीओएस, सो नम्म उल्ल वंदु एसओपी एक्सप्रेशन के एंद वैल्यू यूस पण्णुवोम, 1 यूस पण्णुवोम. ओके, पीओएस एक्सप्रेशन रिप्रेजेंट पण्णदुक्कु नम्म वैल्यू 0 एडुत्तुक्कुवोम. ओके, सो प्रोसीजर एल्लामे सेम தான், பட் நம்ம पीओएस எக்ஸ்பிரஷன் எடுத்துக்கிறதுக்கு நாம என்ன எடுத்துக்கணும், 0 உள்ள வேல்யூ சப்ஸ்டிட் பண்றது 0 வா எடுத்துக்கணும். ஓகே, சோ அதே மாதிரி கேமா போட்டுக்கலாம், 4 வேரியபிள் கேமா, லெஃப்ட் சைடு ஏபி, ரைட் சைடு சிடி. So right side la value cd, okay, yeah, 4 variable k map eduthirukom, because value exists from 0 to okay 14. Okay, so 14 appadina 4 variable k map da use panom. Ipa adhe value 0 to 7 varaikku, okay, 6 varaikku irundhuchu appadina we can draw it with 3 variable k map. Okay, so nama 4 variable potto left side a b c d. okay, ipa values madhe madha 0 1 okay 2 3 4 5 6 7 8 9 10 11 ओके एंड देन 12 13 14 15 ओके इप वैल्यू सब्स्टिट्यूट पना दैट इज 0 ला ओके वैल्यू 0 या नम 0 वैल्यू यूज பண்றோம் एसओपी के 1 पीओएस के நாம என்ன யூஸ் பண்ணுவோம் 0 யூஸ் பண்ணுவோம் ओके सो 0 ला 0 एंड देन 1 ला 0 देन 4 4 இங்க இருக்கு सो 0 5 ला 0 6 ला 0 एंड देन 8 ला ओके 0 9 9 ला 0 12 0 13 0 14 0 सो இந்த மாதிரி வேல்யூஸ் என்ன பண்ணிட்டோம் प्लॉट पड़ो फैन इंपन अटप ग्रूपिंग ओके फर्स्ट ग्रूप पड़े ईच ग्रूप शुट बी लार्जस्ट पॉसिबल ओके ग्रूप शुट बी लार्जस्ट पॉसिबल फर्स्ट नम्बर 16 ग्रूप पड़मान पारे या 16 ग्रूप पड़ा ओके नेक्स्ट स्टेप 8 ग्रूप पड़ो इंटे 8 ग्रूप पड़ेगा ओके सो 8 ग्रूप பண்ண பிறகு லெஃப்ட் ஓவரா இருக்குறது என்னது 200 இது நம்ம 2 வா குரூப் பண்ணலாம் ஓகே பட் நம்ம லார்ஜா குரூப் பண்ணலாம்னு பார்த்தா இந்த சைடு நம்ம வந்து ஓவர்லேப் பண்ணி குரூப் பண்ணலாம் சோ ஓகே இந்த சைடு ஓகே சோ குரூப் 2 வந்து என்ன பண்ணிருக்கோம் 4 ஆ குரூப் பண்ணிருக்கோம் சோ குரூப் 1 என்ன பண்ணிருக்கோம் 8 ஆ குரூப் பண்ணிருக்கோம் குரூப் 2 வந்து 4 ஆ குரூப் பண்ணிருக்கோம் ஓகே सो अब वो ना ऐसे चलिक मेतड पाको इत एक्सप्रेशन कैंडपिड़को ओके आना नम्बर एल एक्सप्रेशन एपड़ी एसओपील पीओएस ओके नम्बर कुछ एक्सप्रेशन एपड़ी एसओपील आना पीओएस सो एसओपी एक्सप्रेशन नम्बर कैंडपिड़ वे ओके ना चलिक मारे ग्रूप वन ग्रूप टू यूस पड़ी एल्यू सारी एबी के वाले सीडी के वैल्यू कैंडपिड़े कैंडपिड़ पे एक्सप्रेशन एसओपी एक्सप्रेशन कैंडपिड़ पे डी मॉर्गन्स थ्योरम नम्बर वो एसओपी एक्सप्रेशन डी मॉर्गन्स थ्योरम अप्ले पड़ो विल गेट द पीओएस एक्सप्रेशन पार इं वो ना पड़े F is equal to C bar plus B D bar இதுக்கு மேல ஹோல் டி மார்கன்ஸ் தியரம் அப்ளை பண்றோம் சோ பார் அப்ளை பண்ணா ஓகே இப்போ நான் வந்து இந்த பாரை உள்ள கொண்டு வரேன் சோ கொண்டு வரும்போது நமக்கு எப்படி வரும் C bar சோ C bar bar இந்த பிளஸ் க்கு மேல ஒரு பார் இருக்கும் ஃபைன் அண்ட் தென் B D bar மேல ஒரு பார் இருக்கும் ஓகே சோ C bar bar அப்படிங்கும்போது நம்ம C ன்னு எழுதலாம் பிளஸ் க்கு பார் அப்ளை பண்ணும்போது இன்டு வந்துரும் ஓகே இது பார்த்தோம் அப்படினா B bar ஆகும் இதுக்குல டாட் இருக்கு அப்ப பிளஸ் டி பார் பார் ஆகும் சோ அது டி ஓகே சோ இது எப்படி ஆகும் டி பார் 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 பார்னு இருக்கும் சோ அதுக்கு பதிலா நம்ம டி எழுதிரலாம் ஓகே நவ வி ஹேவ் கன்வர்ட்டட் எஸ்ஓபி எக்ஸ்பிரஷன் ஓகே டு பிஓஎஸ் எக்ஸ்பிரஷன் ஓகே சோ ஆன்சர் நமக்கு என்ன நமக்கு கே கொடுத்திருக்கிறது பிஓஎஸ் பிஓஎஸ் எக்ஸ்பிரஷன் அதனால நம்ம குரூப் பண்ணும்போது எஸ்ஓபி மெத்தட்ல குரூப் பண்ணி எக்ஸ்பிரஷன் எழுதிட்டு அதுக்கு அப்புறம் அந்த கடச்சிருக்கிற எக்ஸ்பிரஷனுக்கு நம்ம என்ன அப்ளை பண்ணனும் டி மார்கன்ஸ் தியரம் அப்ளை பண்ணா வில் கெட் தி POS expression. Okay, ma. So let's see the second problem. Okay. So simplify the POS expression using K method, K map method. Okay. So F is equal to
pi of m and the values. Kuduthirukkira values paaru enna enna values kuduthirukka, that is 0 to 16 vara kuduthirukka. Fine. So 0 to 0 to 15 vara kuduthirukka. Appa nee enna k map use panuva? 4 variable k map. So a b c d, okay, 16 cells draw panniko. Okay, and then left side la a bar b bar and maadhiri irukku. Right side la 0 0 0 1 1 0 1 1 adha eludhikko. Okay, so adha eludhikko. Ipa value substitute panna pora. Okay, so that is 0 1 2 3 4 5 6 7 okay 8 9 10 11 12 13 14 15 okay. So nama yen indha maadhiri eludhrom nan or video la solli tharen. Yeah, 0 1 2 3 okay successive ah eludhama maathi eludhrom abingiradha na or video la solren. Okay, இப்போ வந்து வேல்யூஸ் ஓகே எழுதிடு. ஓகே ரைட் ஜீரோ ஃபார் தீஸ் வேல்யூஸ். ஓகே ஒவ்வொரு வேல்யூஸ் என்னன்னு பார்த்து எழுதிக்கோ. குரூப் பண்ணு. ஓகே, ஸோ எப்படி குரூப் பண்ணலாம்? எயிட் 16 இருக்கான்னு பாரு, இல்லை 8 இருக்கான்னு பாரு, இல்லை பட் 4 இருக்குது. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு குரூப் இங்கே 4 குரூப் பண்ணிக்கோ. இங்கே குரூப் பண்ணால் உனக்கு இங்கே ரெண்டு இருக்கும், அண்ட் தென் இங்கே ஒன்று இருக்கும், இங்கே ஒன்று இருக்கும். இது ரெண்டாக குரூப் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம், 4 குரூப் பண்ணிடலாம். ஓகே, அதே மாதிரி இங்கே ஒரு 0 இருக்கும், இங்கே ஒரு 0 இருக்கும். அப்போ 1 குரூப் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம 2 குரூப் பண்ணிக்கலாம். அப்போ நம்மளுக்கு எத்தனை குரூப் வந்திருக்கு? 3 குரூப் வந்திருக்கு. அப்போ 3 எக்ஸ்பிரஷன் வரும். ஓகே, ஸோ அந்த எக்ஸ்பிரஷனை நீனாவே கண்டுபிடிச்சி எழுதிடு. ஓகே, இது பிஓஎஸ் எக்ஸ்பிரஷன். ஸோ எல்லாத்துக்கும் டிமார்கன்ஸ் தியரம் அப்ளை பண்ணி அதுக்கு கன்சர்ன் எக்ஸ்பிரஷன் பிஓஎஸ் எக்ஸ்பிரஷன் கண்டுபிடிச்சிடும். ஓகேவா? ப்ராப்ளம் 3. ஓகே, ஸோ ப்ராப்ளம் 3 இப்போ இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சிம்பிளிஃபை எஃப் ஆஃப் ஏ கமா பி கமா சி. 3 எக்ஸ்பிரஷன், சாரி 4 டேர்ம்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து பிஓஎஸ் எக்ஸ்பிரஷனும் கண்டுபிடிக்க போகிறோம். சாரி, யா பிஓஎஸ் எக்ஸ்பிரஷனும் கண்டுபிடிக்க போகிறோம், எஸ்ஓபி எக்ஸ்பிரஷனும் கண்டுபிடிக்க போகிறோம். கொடுத்துருக்க டேர்மை பாரு, கொடுத்துருக்க டேர்மில் என்ன இல்லை? ஓகே, ஸ்டாண்டர்ட் எஸ்ஓபி ஃபார்மில் இல்லை, இந்த இடத்துல இல்லை. இப்போ ஸ்டாண்டர்ட் எஸ்ஓபி ஸ்டாண்டர்ட் ஃபார்மில் இல்லை. ஓகே, ஸோ எய்தர் ஸ்டாண்டர்ட் எஸ்ஓபி ஃபார்முக்கு கன்வெர்ட் பண்ணு. ஆனால் கொடுத்துருக்குற எக்ஸ்பிரஷன் பார்த்தா அப்படின்னா ஸ்டாண்டர்ட் எஸ்ஓபி ஃபார்மில் தான் இருக்குது. ஓகே, ஸோ ஸ்டாண்டர்ட் எஸ்ஓபி ஃபார்முக்கு கன்வெர்ட் பண்ணிடு. ஓகே, இப்போ ஒருவேளை கொடுத்துருக்குற எக்ஸ்பிரஷன் பிஓஎஸ் எக்ஸ்பிரஷனாக இருந்தால் பிஓஎஸில் கன்வெர்ட் பண்ணணும். ஓகே, ஸோ இப்போ அது கோயிங் டு கன்வெர்ட் த கிவன் எக்ஸ்பிரஷன் டு ஸ்டாண்டர்ட் எஸ்ஓபி ஃபார்ம். ஸோ இதில் எது இல்லை, ஏ இல்லை, ஏ மிஸ்ஸிங் டேம் இல்லை. ஸோ ஏ இன்ட்டு ஏ பார். அப்போ ஸ்டாண்டர்ட் எஸ்ஓபி ஃபார்முக்கு கன்வெர்ட் பண்ணிடு. ஓகே, இப்போ நம்ம வந்து எக்ஸ்பிரஷன் டூ வேரியபிள் கே மேப் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எத்தனை வேரியபிள்ஸ் இருக்குது? ஏபிசி. அப்போது 3 வேரியபிள்ஸ் இருந்தால் நம்ம என்ன கே மேப் யூஸ் பண்ணுவோம்? 3 வேரியபிள் கே மேப் யூஸ் பண்ணுவோம். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து 3 வேரியபிள் கே மேப் யூஸ் பண்ணியிருக்கோம். லெஃப்ட் சைட் நான் ஹரிசானல் மெத்தட் தான் எடுத்திருக்கேன். ஏபிசி. ஓகே, லெஃப்ட் சைடில் ஏ பார் ஏ, இந்த இந்த இதில் 0 0 0 1 1 0 1 1 கன்சர்ன் அதுக்குள்ள வேல்யூஸ்க்கான வேரியபிள்ஸ் எழுதிக்கும். ஓகே, இப்போ ஒவ்வொரு எக்ஸ்பிரஷனாக ப்ரீவியஸில் உள்ள ஒவ்வொரு எக்ஸ்பிரஷனாக பார்த்து, எந்த எக்ஸ்பிரஷன் இந்த எக்ஸ்பிரஷன் இப்போ நான் ஒன்றே உனக்கு மட்டும் சொல்கிறேன். ஏ பார் பிசி. ஓகே, ஸோ ஏ பார் பிசி இங்கே இருக்குது, ஏ பார் பிசி இங்கே இருக்குது. ஓகே, ஸோ அதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்? 1 போட போகிறோம். ஓகே, அண்ட் தென் ஏ பி பார் சி. ஓகே, ஸோ ஏ பி பார் சி எங்கே இருக்குது? ஏ பி பார் சி இங்கே இருக்குது, 1. ஓகே, ஸோ 4 டேர்ம்ஸ் எக்ஸ்பிரஷனில் வந்திருக்கும், அதிலெல்லாம் 1 1 1 போட்டுக்கோ. ஓகே, ஸோ 1 1 போட்ட பிறகு கொடுத்துருக்கிறது என்னது? எஸ்ஓபி எக்ஸ்பிரஷன். ஓகே, ஆனால் நம்ம இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பிஓஎஸ் எக்ஸ்பிரஷன் கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, 1 1 இருக்கிற பிளேஸ் எல்லாம் விட்டுட்டு மற்ற பிளேஸில் 0 0 0 0 எழுதிடணும். ஓகே, 1 இருக்கிற பிளேஸ் தான், ஏன்னா நமக்கு கொடுத்துருக்கிறது எஸ்ஓபி எக்ஸ்பிரஷன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கே மேப்பில் 1 1 எழுதிடணும். ரிமைனிங் இருக்கிற பிளேசஸில் 0 0 எழுதணும். அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? 0 குரூப், நம்ம பிஓஎஸ் எக்ஸ்பிரஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு 0 குரூப் பண்ண போகிறோம். ஓகே, எஸ்ஓபி எக்ஸ்பிரஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம 1 எடுக்க போகிறோம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வந்து பிஓஎஸ் எக்ஸ்பிரஷன் கண்டுபிடிக்க போகிறோம். பிஓஎஸ் எக்ஸ்பிரஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம எது எடுக்கணும்? 0. அப்போ 0 குரூப் பண்ணனா எப்படி குரூப் பண்ணலாம்? இங்கே ஒரு 2 இருக்குது, இங்கே மேலே ஒரு 2 இருக்குது. ஸோ ஓவர்லப் பண்ணி 2 2 குரூப் பண்ணிக்கிறோம். இங்கே ஒரு 0 தனியாக இருக்குது, அது எதுவுமே பண்ண முடியாது. ஓகே, எதோடையும் குரூப் பண்ண முடியாது, பிகாஸ் மேலேயும் இல்லை, இந்த சைட்லையும் இல்லை, இந்த சைட்லையும் இல்லை. ஸோ நம்ம 0 குரூப் பண்ணிக்கிறோம். ஓகே, குரூப் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு எத்தனை குரூப் வந்திருக்கு? 1 2 3 குரூப்ஸ் வந்திருக்கு. அப்போ 3 எக்ஸ்பிரஷன் இது நீயாவே கண்டுபிடிச்சிருக்கு. குரூப் 1 குரூப் 2 குரூப் 3 போட்டு எக்ஸ்பிரஷன் கண்டுபிடிச்சிரு. நம்மளுக்கு கிடச்சிருக்கிறது என்னது? எஸ்ஓபி எக்ஸ்பிரஷன். அப்போ அப்ளை டிமார்கன்ஸ் தியரம் அப்ளை பண்ணி அந்த கன்சர்ன் பிஓஎஸ் எக்ஸ்பிரஷனை கண்டுபிடிச்சிரு. ஓகே, அண்ட் தென் எஸ்ஓபி ஃபார்ம். நமக்கு கொடுத்துருக்கிற ப்ராப்ளம்லேயே எஸ்ஓபி ஃபார்ம் தான் இருக்குது. இப்போ 1 1 1 1 அப்படிங்கிற ஏரியா தான் நம்ம குரூப் பண்ண போகிறோம். ரிமைனிங் 0 இருக்கிறது நம்ம பிஓஎஸ் எக்ஸ்பிரஷனுக்கு குரூப் பண்ண போகிறோம். ஃபைன், இப்போ இந்த 1 எல்லாம் அதே மாதிரி தான். 1 எப்படி குரூப் பண்ணுவேன்? ஓகே, 2 2 ஓவர்லப் பண்ணி 2 2 குரூப் பண்ணிவிட்டு இந்த 1 எதோடையும் குரூப் பண்ண முடியாது. ஸோ சிங்கிள் 1 ஓகே தனியாகவே குரூப் பண்ணிடும். அப்போ நம்மளுக்கு கிடச்சிருக்கிற எக்ஸ்பிரஷன் என்ன? 3 கிடச்சிருக்கிற குரூப் என்ன? 3 குரூப்ஸ்.
ஸோ த்ரீ குரூப்ஸ்க்கும் நான் சொல்லிக் கொடுத்த மெத்தடில் கண்டுபிடிச்சிட்டு ஓகே எக்ஸ்பிரஷன் எழுதிடுறேன். ஓகே எஸ்ஓபி ஈஸி, பட் பிஓஎஸ் இப்போ வந்து நமக்கு கொடுத்துருக்கிறது வந்து POS எக்ஸ்பிரஷனாக இருந்தால் நம்ம டேரெக்டாக இங்கே வேல்யூஸ் என்ன பண்ணிடலாம், சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். ஆனால் நமக்கு கொடுத்துருக்கிறது எஸ்ஓபி எக்ஸ்பிரஷன். அப்போ எஸ்ஓபி எக்ஸ்பிரஷனாக நம்ம என்ன வேல்யூஸ் பண்ணுவோம், ஒன் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ கொடுத்துருக்க நாலு ஓகே நாலு டேமுக்கும் நாலு டேமுக்கு என்ன பண்ணுறேன், ஒன் ஒன் ஒன்னு எழுதிடுறேன். ரிமைனிங் வந்து இந்த லெஃப்ட் ஓவராக இருக்கிற பிளேஸில் ஜீரோ ஜீரோன்னு எழுதுறேன். நம்ம POSல எதை குரூப் பண்ணுவோம், ஜீரோ தான் குரூப் பண்ணுவோம். ஓகே ஸோ POS எக்ஸ்பிரஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு ஜீரோ ஜீரோவை குரூப் பண்ணி ஆன்சர் எழுதிடுறேன். எஸ்ஓபி எக்ஸ்பிரஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்னை குரூப் பண்ணி ஆன்சர் எழுதிடுறேன். ஓகே ஸோ இந்த மாதிரி ரெண்டு எக்ஸ்பிரஷனுமே கேட்டிருந்தாங்கன்னா இப்படி தான் சால்வ் பண்ணணும். ஓகே தனித்தனியாக எஸ்ஓபி தனியாக கேட்டாங்க, POS தனியாக கேட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஓகே எஸ்ஓபியில் ஒன்னெல்லாம் குரூப் பண்ணிடுவேன், POSல ஜீரோலாம் குரூப் பண்ணிடுவேன். ஆனால் ஒரு எஸ்ஓபி எக்ஸ்பிரஷன் கார்டு கொடுத்து அதை POS எஸ்ஓபி ஃபார்மில் கண்டுபிடிங்க அப்படின்னா ஓகே ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் ஃபார்மில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோ. ஸ்டாண்டர்ட் ஃபார்மில் இருந்துச்சுன்னா ஓகே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ப்ராப்ளம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடு. கொடுத்துருக்கிற எக்ஸ்பிரஷன் எஸ்ஓபி எக்ஸ்பிரஷனாக இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி வேல்யூஸ் எழுதிக்கோ. இப்போ POS எக்ஸ்பிரஷன் எழுதினா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருப்பேன், ஜீரோ தான் எழுதிப்பேன். ரிமைனிங் பிளேசஸில் ஒன் போட்டுட்டு ஒன்னாக நீ வந்து குரூப் எஸ்ஓபிக்கு குரூப் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணியிருப்பேன், ஜீரோவை POS குரூப் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவேன். ஓகே ஸோ இப்போ நமக்கு கொடுத்துருக்கிற எக்ஸ்பிரஷன் எதில் கொடுத்துருக்காங்க, எஸ்ஓபி ஃபார்மில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் ஒன் எழுதியிருக்கு. லெஃப்ட் ஓவரான எக்ஸ்பிரஷன் ஓகே லெஃப்ட் ஓவரான இருக்கிறதுக்கு ஜீரோ போட்டுக்கோ. அந்த ஜீரோவை POS எக்ஸ்பிரஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோ. ஒன்னை எதை ஒன்னை வந்து ஓகே குரூப் பண்ணி எஸ்ஓபி எக்ஸ்பிரஷன் கண்டுபிடிச்சேன். ஓகேவா? ஓகே ஸோ கைண்ட்லி நோட் ஆன் த ப்ராப்ளம்ஸ். ஓகே ஃபார் ஹோம் ஒர்க் ஓகே எஸ்ஓபி எக்ஸ்பிரஷன் கொடுத்துருக்காங்க, அது கேம் ஆப்பில் நீ என்ன பண்ணணும், சால்வ் பண்ணணும். ஓகே ஸோ நான் க்வெஸ்சன்ஸ் ஒரு 7 க்வெஸ்சன்ஸ் கொடுத்துருக்கேன், ஆன்சர் கொடுத்துருக்கேன். பட் நீ சால்வ் பண்ணிவிட்டு ஆன்சரை செக் பண்ணிக்கோ. ஓகே ஸோ பாஸ் த வீடியோ அண்ட் நோட் ஆன் த ப்ராப்ளம். ஓகே ஸோ ஃபஸ்ட் ப்ராப்ளம் எல்லாமே எஸ்ஓபி எக்ஸ்பிரஷனாக தான் இருக்குது, சால்வ் பண்ணிடு. ஓகே 5, 6, and 7. ஸோ 6th ப்ராப்ளமில் பார்க்கும் போதில் சமிஷன் எம்மும் கொடுத்துருக்கு, சமிஷன் டீம் கொடுத்துருக்கு. டி ரெப்ரசன்ஸ் டோன்ட் கேர் கண்டிஷன், அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், அடுத்த பாட்டில் பார்க்கலாம். ஓகே ஸோ அதை பார்த்த பிறகு இந்த ப்ராப்ளம் செய்ய ஸ்டார்ட் பண்ணு. ஓகே ஸோ 6 and 7 வந்து டோன்ட் கேர் கண்டிஷன் வச்சு பண்ணுவோம். ஓகே நோட் ஆன் த ப்ராப்ளம், அந்த வீடியோவும் பார்த்த பிறகு இந்த ஹோம்ஒர்க்கை செய்ய ஸ்டார்ட் பண்ணு. ஓகேவா? ஓகே பாஸ் த வீடியோ நோட் ஆன் த ப்ராப்ளம். 7 ப்ராப்ளம்ஸ் கொடுத்துருக்கேன் ஹோம் ஒர்க்காக செஞ்சுட்டு. இது எல்லாமே யூனிவர்சிட்டி கொஸ்டின்ஸ். நார்மலாகவே 4 வேரியபிள் வச்சு தான் யூனிவர்சிட்டி கொஸ்டினில் கேட்பாங்க. ஓகே